ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம மஷ்ரூம் கிரேவி பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். வெங்காயம் 2 ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சது, தக்காளி 2 அதே மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூனு, உப்பு சால்ட் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அது, கஸ்தூரி மேத்தி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன். இது வந்து வெறும் தனி மிளகாத்தூள் தான். அது மாதிரி தனியாத்தூள் 2 டேபிள் ஸ்பூனு. இது வந்து தனியாக என்கிட்ட மிளகாத்தூள் தனியாக தனியாத்தூள் தனியாக இல்லைன்னு நினச்சிங்கன்னா 2 கலந்த மாதிரி இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். ஆனால் தனித்தனியாக இருக்கிறது போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால அது மாதிரி நான் தனித்தனியாக போடுறேன். அப்புறம் மஷ்ரூம் வந்து 200 கிராம்ஸு இது மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணது. இதோட நான் இன்றைக்கி வந்து 1 கப்பு க்ரீன் பீஸும் ஆட் பண்ணுறேன். க்ரீன் பீஸ் இல்லைனா கூட பரவாயில்ல, என்கிட்ட இப்போ இன்னைக்கு இருந்ததுனால நான் போடுறேன். இல்லைனா கூட வெறும் மஷ்ரூம் மட்டும் கூட போட்டு பண்ணலாம். இதோட நீங்கள் கேப்சிகம் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் கேப்சிகம் நல்லா பெரிய பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி போடுங்க. அப்போ அது நல்லா தனியாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சமையல் ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வடிஞ்ச அப்புறம் இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து நான் 3 ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. எனக்கு பிளேட்டில் இடம் இல்லாததுனால அதை வைக்க முடியல. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து எடுத்து வச்சுருக்கிற சீரகத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். சீரகம் நல்லா காஞ்சப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஆனியன் பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதோட வந்து நான் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற உப்பையும் நம்ம போட்டுக்கலாம். வெங்காயத்தோடு உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். அதனால ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி கொஞ்ச நேரம் மீடியமில் வைங்க. மீடியமில் வச்சுட்டு மூடி கூட வச்சிடலாம். நம்ம இந்த ஆயிலெலாம் வந்து நம்ம போட்ட ஆயிலெலாம் வந்து நல்லா வெளியில் வர வரையும் நம்ம வதக்கணுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டிங்கன்னா நல்லா வதங்கி வரும். அப்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்தடுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் ரா ஸ்மெல் மாதிரி இருக்கும். அதனால் ஒரு பொருள் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அடுத்த பொருள் போடுங்க. நம்ம இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கும். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. அதையும் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காய பேஸ்ட்டும் அந்த இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றா தனித்தனியாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் ஒன்றாவே மிக்ஸில் எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிட்டு போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் வதங்கிறதுக்கு. ஏன்னா நிறைய பொருள் ஒரே டைமில் போடுறதுனால கொஞ்சம் நேரம் எடுக்கும். இதை நீங்கள் வந்து தனித்தனியாக வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். எல்லாமே ஹைலே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க எல்லாம். அதே மாதிரி ஆயில் அதுலேருந்து தனியாக வரா மாதிரி வெயிட் பண்ணி வதக்குங்க. இதை நீங்கள் நல்லா வதக்குனிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே சட்டுன்னு ஒன்றா போட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரா ஸ்மெல் இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கேப் விட்டு ஒரு பொருளாக போடுங்க. திருப்பி இதை மூடி வச்சு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வதக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சைடில் பார்த்திங்கன்னா தெரியும் எண்ணெய்லாம் கொஞ்சம் வெளியே வந்திருக்கும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூளை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இதோட தனியாத்தூளையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் வதக்கிடுங்க. இது ஆட் அயனைஸ்டு பேனு, அதனால ஸ்டீல் கரண்டி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் வந்து நான்ஸ்டிக்னு நினச்சிக்காதீங்க. இது ஆட் அயனைஸ்டு, ஒன்றும் ஆகாது. இப்போ வதக்கின அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற இந்த க்ரீன் பீஸை போட்டுடலாம். க்ரீன் பீஸ் பச்சை பட்டாணி. உங்ககிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னா அப்போ மஷ்ரூமை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. க்ரீன் பீஸ் இருக்கிறதுனால நான் இதுக்கு இது போடுறேன்.
ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் கேப்சிகம் இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு கேப்சிகம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் மஷ்ரூம் போடுங்க. ஏன்னா மஷ்ரூம் சீக்கிரம் வதங்கிடும். அதனால் எந்த வெஜிடபிள் போடுறீங்களோ அதை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு வச்சுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி கொஞ்சம் வதங்கியிருக்கும். ஃபுல்லாக வேகணும்னு இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மஷ்ரூமையும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா எல்லாமே மசாலாலாம் அந்த மஷ்ரூமில் கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியமில் வச்சுட்டு மூடிடுங்க. இப்போ தண்ணியில் எதுவும் ஊற்ற வேணாம், ஏன்னா மஷ்ரூம்லேயே கொஞ்சம் நிறைய தண்ணி வரும். அதில் எவ்வளோ வருது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மீடியம்லேயே வந்து நல்லா வேகட்டும். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து இவ்வளோ தண்ணி இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ நான் இதோட ஒரு கிளாஸ் முதல்ல தண்ணி ஊற்றுறேன். கிரேவி எவ்வளோ வேணுன்றதெல்லாம் நீங்களே எவ்வளோ வேணுன்றதை பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூட குறையிற கூட ரொம்ப தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு 1/2 கிளாஸ் ஊற்றுறேன். ஊற்றிட்டு ஹையில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சைடில் இருக்கிற அந்த மசாலாலாம் எடுத்து பேனோடு சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பாயில் வந்த அப்புறமா மீடியமில் வச்சுட்டு நம்ம அதே மாதிரி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ அந்த ஸ்மெல்லெல்லாம் அந்த மிளகாத்தூள் தனியாத்தூளோட அந்த வாசனைலாம் ரா ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கின வாசனை வந்துடும். அது வரையும் கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சைட்லலாம் நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடிடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா அது நல்லா வேகட்டும். மஷ்ரூமு பட்டாணி எல்லாம் நல்லா வெந்துடும். அப்போது நம்மளுக்கு அந்த வாசனை பச்சை வாசனையும் போயிடும். மீடியமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. மஷ்ரூமு அந்த பீஸ்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம இதோட வந்து இந்த கஸ்தூரி மேத்தியை ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்படி நல்லா கையில் க்ரஷ் பண்ணி போடுங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இன்னும் கஸ்தூரி மேத்தி உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுக்கோங்க. நான் ரொம்ப நிறைய போட்டுட்டிங்கன்னா கசப்பாயிடும். அதனால் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 2 ஸ்பூனுக்குள்ளே போட்டுக்கலாம். அந்த அளவே போதும். இப்போ இந்த கிரேவி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ஒரு கியூப் பட்டர் போடுறேன். உங்ககிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைனா பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. இது வந்து இது போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் போடுறேன். பட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல தான். லாஸ்ட்டில் இறக்கிறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் வந்து ஸ்லோலே வச்சு மூடி வச்சு நல்லா கொஞ்சம் ஸ்லோலே கொதிக்க வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோட நான் வந்து ஃபைனாக கட் பண்ண கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா வெறும் கொத்தமல்லி கூட போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்மளோட சர்விங் பவுலில் இப்போ மாற்றிடலாம். நம்மளோட மஷ்ரூம் கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளோட எம்மியான மஷ்ரூம் கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.